உடம்பு சரியில்லாம இருந்ததுங்க சாமி. சரி. அப்ப வேண்டி இருக்கிறான். ரெண்டாவது வந்து அந்த வேண்டுதல் நீங்க செலுத்துங்க, செலுத்தாம இருங்க. அது உங்களை பொறுத்து. சரியா? சரிங்க சாமி, சரிங்க சாமி. அதையும் கேட்கல. இப்போ இந்த 2.5 மாசம் கழிச்சு உங்களை குடி மாத்தி வச்சா எனக்கு என்ன செய்வீங்க? என்ன செய்வேன்னு கேக்குறா. பதில் என்ன சொல்ல. சாமி செய்யறது? என்னால முடிஞ்சதை செய்யறேன் சாமி. ஒரு மாலை வாங்கி போடலாம். சரி. சிவப்பு வண்ணத்துல சரி சாமி. 3 மாலையா வாங்கி போடுறியா? சரி சாமி. சிவப்பு வண்ணம், சிவப்பு வண்ண பூவு. சரியா? சரிங்க சாமி. 3 மாலை. 3 மாலைங்களா? ஆமா. சரிங்க. வாங்கி போட்டுறியா? போட்டுறேங்க சாமி. சரி அம்மா, உன்னை இதுல இருந்து 2.5 மாசம் கழிச்சு உன்னை கூட மாத்தி உட்கார வைக்கிறேன். சரி சாமி, சரி சாமி. சாமி, அந்த வீட்டுக்கு போயும் நல்லா இருக்கணும் சாமி. நான் சீரான்ச்சு இந்த வீட்லயே இருக்கிறேன். அம்மா என்ன கேட்டீங்க? நான் சீரான்ச்சுதான் இந்த வீட்டுல இருக்கிறேனுங்க. பிள்ளைக்கும் கல்யாணம் மூத்து கொஞ்சம் கடன் எல்லாம் இருக்குது சாமி. எனக்கு நான் வேற வீடு ஓவியில இந்த அங்காளி வந்து எனக்கு கடன் இல்லாம என்னை கொண்டு போய் நிம்மதியா உட்கார வைக்கணும். என் பையனுக்கும் வேலை கிடைக்கணும். எனக்கு அது ஒண்ணு இருந்தா போதும் சாமி. அவன் குடும்பம் பையனுக்கு வேலையா? ஆமாங்க சாமி. அவ படிச்சுட்டு சும்மா தனியார் வேலைக்கு தான் போறான் சாமி. என்ன படிச்சிருக்கான்? MCA முடிச்சுட்டானுங்க. MCA. ஆமாங்க சாமி.